அனைவருக்கும் வணக்கம். நான் விற்பனைக்கு வந்து ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸ்வராஜில் என்ன மாடல் டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா 735 FE மாடல் டிராக்டருங்க. டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் வந்து என்னென்னா 2005 மாடல் டிராக்டருங்க. ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க வண்டி வந்துங்க. இந்த வண்டிக்கு வந்து ஓனர் வந்து என்ன ரேட் வந்து சொல்கிறாருன்னா 2 லட்சம் ரூபாய் வந்து சொல்கிறாருங்க. 2 லட்சம் ரூபாய் வந்து சொல்கிறாருங்க. விலை நெகோசியபிள் தாங்க. நேரில் பார்த்து பேசல விலை வந்து அனுசரித்து குறைத்துக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. இந்த டிராக்டர் இருக்கிற இடம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்திலாங்க இந்த டிராக்டர் வந்துருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து வண்டியோட கண்டிஷன் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. நன்றி நண்பர்களே.